திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கல்லாபுரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கொம்மைக்கவுண்டன்துறை என்கின்ற வேல்நகர் கிராமத்தில் அரசு பள்ளி முற்றுகை போராட்டம். கடந்த 6 வருடங்களுக்கு முன்பு அசோக்குமார் என்கின்ற ஆசிரியர் இப்பள்ளியில் பணியாற்றி வந்தார். அவர் தலைமை ஆசிரியராக பணி உயர்வு ஏற்பட்டதால் வேறு பள்ளிக்கு சென்று விட்டார். அதனால் மக்கள் அந்த ஆசிரியரை அதே பள்ளியில் பணியமர்த்த வேண்டும் என போராட்டம் நடத்தினர். அப்போது இருந்த உதவி கல்வித்துறை அலுவலர் அவரை 1 வருட காலத்திற்குள் மீண்டும் அதே பள்ளியில் பணியமர்த்துவதாக உறுதியளித்துள்ளார். இதனால் மக்கள் கலைந்து சென்றனர். ஆனால் 6 வருடங்கள் ஆகியும் அவர் இப்பள்ளிக்கு வரவில்லை. மீண்டும் கடந்த மாதம் நடந்த கலந்தாய்வின் போது வேறு ஒரு ஆசிரியரை வந்துள்ளார். இதனால் பொதுமக்கள் அசோக்குமார் என்ற ஆசிரியர் மீண்டும் பள்ளிக்கு வர வேண்டும் என கோரிக்கை வைத்து குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் பள்ளியை முற்றுகையிட்ட போது ஆசிரியர் உதவி கல்வி அலுவலரை வரவழைப்பதாக சொன்னதால் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். குழந்தைகள் பள்ளிக்கு அருகில் உள்ள விநாயகர் கோவில் முன் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தார். அப்போது பொதுமக்கள் கல்வி அலுவலருக்காக காத்துக் கொண்டுள்ளனர்.